ஜெபம் செய்வோம். நீர் வாரும் ராஜாவே, பூலோகமாளுவேர், நீங்காத சமாதானத்தின் செங்கோல் ஒரு அருமையான பாடலை நாம் பாடினோம். நீர் வாரும் ராஜாவே, நீர் இந்த பூமியை ஆளுமேன் என்று சொல்லி நாங்கள் உம்மை துதித்து நாங்கள் பாடினோம். ஆண்டவரே, ஆம் ஆண்டவரே, நீர் இந்த பூமியை ஆளும் பொழுது, உம்முடைய செங்கோலை செலுத்தும் பொழுது நிச்சயமாக எங்கள் வாழ்விலே ஆண்டவரே ஒரு புத்து உணர்ச்சியை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு புது வாழ்வை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். எங்கள் வாழ்வின் அத்தனை காரியமும் மாறும் என்பதை உணர்ந்து இந்த காலை நேரத்திலே தர்மையான ஆராதனைக்குள்ளாக நாங்கள் கடந்து வந்திருக்கின்றோம். நீர் வாரும் ஆண்டவரே, நீர் ராஜாவாக வாரும், எங்களை ஆளுகை செய்யும். இப்பொழுதும் உம்முடைய வார்த்தைகளினாலே நீர் எங்களை தேற்றி அனுப்பும். உம்முடைய புதிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். வாசிக்கேட்ட பரிசுத்த வாக்கியம் ஆகிய பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை இந்த நல்ல நாளிலே உங்கள் மத்தியிலே தியானிக்க விரும்புகின்றேன். பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் பொழுது, பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் பொழுது என்று சொல்லி அருமையான இயேசுவானவர் தம்முடைய சீடர்களோடு கூட இந்த வார்த்தைகளை நாம் சொல்லுவதை நாம் பார்க்கின்றோம். பொல்லாதவர்களாகிய நீங்கள், இயேசுவானவர் நம்ம கூடும்போது எப்படி தான் கூப்பிடுறாரு? பொல்லாதவர்கள் இல்லை, பொல்லாதவர்கள். சமீபத்தில் ஒரு கூட்டம் ஒன்று நடந்தது. அந்த கூட்டத்தில் அநேகர் ஒருவரை பார்த்தா ஒரு பெரிய பரிசுத்தவான் என்று சொல்லி சொல்வதை நான் கேள்விப்பட்டேன். அப்போ அந்த கூட்டத்தில் இருந்த ஒருவர் சொன்னாராம், இயேசுவானவரை தவிர ஒருவரும் பரிசுத்தர் அல்ல, நீதிமான் அல்ல என்று சொல்லி வேதமே கூறுகின்றது. அப்படி என்றால் இந்த உலகத்தில் இருக்கிற யாராக இருந்தாலும் அவங்க நீதிமானே கிடையாது, நல்லவர்களே கிடையாது. எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாகி என்று சொல்லி வேதம் கூறுகின்றது. நம் அனைவரும் பாவம் செய்தவர்கள். பாவத்திலே நாம் மாண்டு கிடைக்கக்கூடிய நிலையிலே காணப்பட்ட நம்மைதான் அந்த இயேசுவானவர் தேடி வந்தார். நம்மை மீட்கும்படியாக, நம்மை ரட்சிக்கும்படியாக இயேசுவானவர் தம்மையே அந்த சிலுவையிலே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தார். அவருடைய இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்கள் கழுவப்படுவதற்காக இயேசுவானவர் இந்த பூமிக்கு அவர் வந்தார் என்று நாம் அறிந்திருக்கின்றோம். ஆம், இன்றைக்கும் நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டிருக்கின்றது என்றால் காரணம் இயேசுவானவர் நமக்காக சிந்தின அந்த இரத்தம். அந்த இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்கள் கழுவப்பட்டிருக்கின்றது. ஆகவேதான் பொல்லாதவர்களாகி நீங்கள் என்று சொல்லி இயேசுவானவர் அழைக்கிறதை நாம் பார்க்கின்றோம். இங்கே அருமையான லூக்கா எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரத்தில் 1ஆம் வசனத்தில் நாம் பார்க்கின்றோம், அவர் ஒரு இடத்தில் ஜெபம் பண்ணி முடிந்த பின்பு என்று சொல்லி வேதம் கூறுகின்றது. இந்த வார்த்தைகளை எப்பொழுது அவர் சொல்லுகின்றார் என்று சொல்லி அந்த பொருளை இடம் சுட்டி பொருள் விளக்குகன்னு சொல்லுவார்கள். எந்த நேரத்தில் இவர் சொன்னார், எந்த சூழ்நிலையிலே சொன்னார் என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது, இவர்கள் அனைவரும் ஜெபம் பண்ணி முடிந்த பிற்பாடு இயேசுவானவர் தம்முடைய சீடர்களை பார்த்து பொல்லாதவர்களாகிய நீங்கள் என்று சொல்லி அவர் கூறுவதை நாம் பார்க்கின்றோம். சில நேரத்தில் கூட நம்மை பார்த்து சிலர் சொல்லுவாங்க, பொல்லாத பயடா நீ அப்படின்வாங்க. பொல்லாத பய. அதுவும் சின்ன பிள்ளைங்களை பார்த்து, குழந்தைய பார்த்து, பொல்லாதது இது, என்னென்ன சேட்டைகள் பண்ணுது பார் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை, நீங்கள் ஒருவேளை கேட்டிருப்பீங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க, நீங்களும் ஒருவேளை சொல்லியிருப்பீங்க இல்லையா? இல்லை,
அப்படிப்பட்ட நிலையில் தான் இயேசுவானவர் பொல்லாதவர்களாகிய நீங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அது என்ன, நாம பொல்லாதவங்களுக்காக சொல்றது அர்த்தம் அல்ல. இப்போ சின்ன பிள்ளைய பார்த்து பொல்லாதது நம்ம சொன்ன உடனே ஆனால் அதை பாவம் செய்கிற பிள்ளையாது இல்லை. ஒரு பேச்சுக்காக ஒரு வார்த்தையை நாம் சொல்லிவிடுகின்றோம். ஆனால் அந்த வார்த்தை எவ்வளவு பயங்கரமானது என்பதை நாம் சிந்திப்பதே கிடையாது. அப்படிதான் ஜெபம் பண்ணி முடிந்த பிற்பாடு இயேசுவானவர் சொன்ன வார்த்தை இது. ஏன் அந்த வார்த்தையை அவர் சொன்னார் என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது, அவருடைய சீஷரில் ஒருவன் அவரை நோக்கி, ஆண்டவரே, யோவான் தன் சீஷருக்கு ஜெபம் பண்ண போதித்தது போல நீரும் எங்களுக்கு போதிக்க வேண்டும். நீரும் எங்களுக்கு போதிக்க வேண்டும். என்ன போதிக்க வேண்டும்? எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று போதிக்க வேண்டும். அப்போ நாம் ஜெபிக்கும் பொழுது நாம் நினைச்சிடக்கூடாது பரிசுத்தவான் தான் ஜெபிக்கலாம், நான் பரிசுத்தம் இல்லாதவன், நான் பாவமான ஆளு, அதனால ஜெபிக்க கூடாது என்று சொல்லி நினைத்திடக்கூடாது. இதற்காக தான் இயேசுவானவர் சொல்லும்போது என்ன சொல்றார், அந்த வார்த்தையை சொல்றாரு, பொல்லாதவர்களாகிய நீங்கள். இல்ல, நம்மளாம் பாவம் உள்ள மனிதர்கள் தான். நமக்கு மிகவும் ஆசைதான் பொல்லாங்கான எல்லாவற்றையும் விட்டு வெளியே வர வேண்டும் என்று நமக்கு மிகவும் பிரியமான ஒரு காரியம்தான். யாரும் பாவம் செய்ய வேண்டுமென்றே செய்வதே கிடையாது. சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள் ஒரு மனிதனை பாவத்திற்குள்ளாக தள்ளுகின்றது. அதற்காக அவன் பாவி என்று சொல்லி யாரும் முத்திரை கொடுத்து குத்திவிட முடியாது. அதனால்தான் ஆண்டவர் இன்னொரு இடத்துல சொன்னாரு, நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் எழுந்திருப்பான். அதனால யாரை நீ பாவின்னு சொல்லிடாத. ஒருவன் இயேசு கிறிஸ்துவினால் ரட்சிக்கப்பட்டு அவன் இயேசுவின் இரத்தத்தினாலே மீட்கப்பட்டவனாய் இருப்பானே, ஆனால் அவன் ஒருவேளை திரும்ப பாவத்திற்குள் விழுந்தாலும் இயேசுவானவர் அவனை தூக்கி எடுப்பார். அதனால்தான் இயேசுவானவர் இங்க சொல்றாரு, பொல்லாதவர்களாகிய நீங்கள். அப்ப யாரெல்லாம் ஜெபிக்கலாம்? பொல்லாதவர்கள் ஜெபிக்கலாம். அதான் அர்த்தம். பொல்லாதவர்கள் ஜெபிக்கலாம். இந்த 13ஆம் வசனத்தில் நீங்க பாத்தீங்கன்னா அழகா அவர் சொல்றாரு, பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது அப்படின்னு சொல்றாரு. பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்கும் பொழுது அப்படின்னா, பொல்லாதவன் எப்படி தன்னுடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை தர முடியும்? பொல்லாங்கானதையும் தர முடியும் இல்ல? சிலர் சொல்லுவாங்க, அப்பன மாதிரியே இருக்கிறான் பாடுறா, அவங்க அம்மாவை அப்படியே உரிச்சு வச்சிருக்கிறான் பாடுறா. அதுக்காக தான் சொல்லுவாங்க ஜென்ம சுவாபம் உள்ள மனிதன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல, ஜென்ம சுவாபம், அவனுடைய ஜீன், அவங்க தாத்தா அப்படி இருந்தாரு, அவங்க அப்பா அப்படி இருந்தாரு, அதனால இவன் இப்படி இருக்கிறான் என்று சொல்லுவார்கள். ஆனா இப்படி இருக்கக்கூடிய பொல்லாதவர்களே தங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை தரும் பொழுது, நல்ல காரியங்களை செய்யும் பொழுது இல்ல, அப்போ பரமபிதாவாகிய நான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பரமபிதாவானவர் தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கும் பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இல்ல, என்ன அழகா இயேசுவானவர் சொல்றார். இந்த சீடர்கள் என்ன பண்றாங்க, இயேசுனிடத்துல கேட்கறாங்க இல்ல எப்படி ஜெபிக்கணும்னு. அப்போ முதல் காரியம் அவர் சொல்லி தர்றது என்ன, நீ பொல்லாதவன் சொல்லி இந்த உலகமே உன்னை பார்த்து சொல்லும், நீ மோசமானவன் சொல்லி இந்த உலகமே உன்னை பார்த்து சொல்லும், நீ பாவின்னு சொல்லி இந்த உலகமே உன்னை பார்த்து சொல்லும், நீ ஜெபிக்கிற ஜெபம் உன் கூரையை கூட எட்டாதுன்னு சொல்லி அநேகர் ஒருவேளை சொல்லுவார்கள். ஆனா இயேசுவானவர் என்ன கற்றுத் தருகின்றார் இங்க சீடர்கள்னா, அப்படிப்பட்டவன் தான் பிள்ளைகளுக்கே நல்ல காரியத்தை செய்யணும்னு நினைக்கிறவன், அப்போ அப்படிப்பட்டவனுக்கு தேவன் என்ன செய்வாரா, நல்ல ஈவுகளை செய்வார், பரிசுத்த ஆவியை அவனுக்கு தருவார். பொல்லாதவனுக்கு தான் பரிசுத்த ஆவி. யார் டாக்டர்கிட்ட போவா? பிணியாளி தான் டாக்டர்கிட்ட போவான், நோய் உள்ளவன் தான் டாக்டர்கிட்ட போவான். யாருக்கு வைத்தியர்கள் தேவை?
பிணியாளிகளுக்கு தான் வைத்தியர்கள் தேவை, நோய்வாளிகளுக்கு தான் வைத்தியர்கள் தேவை. அப்படிதான் யாருக்கு இயேசுவானவர் தேவை? பாவிகளை ரட்சிக்க இயேசு கிறிஸ்து உலகத்திற்கு வந்தார். பாவிகளுக்கு தான் இயேசுவானவர். இதை புரிந்து கொள்ளணும். அவன் மோசம், அவன் மோசம், அவன் மோசம் சொல்லி யாரையும் நாம் தள்ளிவிடக் கூடாது. இந்த உலகத்துல எல்லாரும் பாவம் செய்து அப்படின்னு சொல்லி வேதம் கூறுகின்ற, எல்லாரும் பாவம் செய்துட்டாங்க, ஒருவனும் நீதிமான் இல்லை என்று சொல்லி வேதத்திலே சொல்லப்படுவதை நாம் பார்க்கின்றோம். யாரும் நல்லவர்கள் இல்லை. ஆனால் இப்படிப்பட்டவர்கள் தேடிதான் இயேசுவானவர் வந்தார். இப்படிப்பட்டவர்கள் இயேசு நடத்திலே நீ எதை கேட்டாலும் நான் தருவேன் சொல்லி அவர் சொல்லுகின்றார். 10ஆம் வசனத்தில் அவர் அழகாக சொல்லுகின்றார். ஏனென்றால் கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான் என்று சொல்லி அவர் சொல்லுகின்றார். கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான். தேவனிடத்தில் நாம் கேட்கும் பொழுது, நாம் பொல்லாதவர்களாக இருந்த அந்த சமயத்திலும் நம் ஆண்டவரிடத்தில் நாம் கேட்கும் பொழுது தேவன் பரிசுத்த ஆவியை தருகின்ற ஆண்டவராய் இருக்கின்றார். இங்க அவங்க கேட்டது என்ன? ஜெபம் எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்லுகின்ற வார்த்தை என்ன? பரிசுத்த ஆவியே நான் உனக்கு தருவேன், நீ கேட்டனா. கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்வான். பரிசுத்த ஆவியே நான் உனக்கு தரேன். ஒரு வீட்டில் ஒரு சமாதானம், சந்தோஷம் இருந்தாலே போதும். யாருக்கு என்ன எடுக்காது? பசி எடுக்காது. முதல் காரியம் இல்லை, நேரத்துக்கு சாப்பிடணுன்ற எண்ணம் வராது. வீட்டில் என்ன வந்துடுச்சு? எனக்கு நல்ல சமாதானம் வந்துடுச்சு, நான் சந்தோஷமாக இருக்கிறேன், அதுவே பெரிய காரியம் என்று சொல்லி நினைப்பார்கள். ஆகவேதான் வாசி கேட்ட அருமையான கொலோசியரின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்தில் 1ஆம் வசனத்தில் 6ஆம் வசனத்தில் நாம் பார்க்கின்றோம். ஆகையால் நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டபடியே அவருக்குள் வேறு கொண்டவர்களாகவும் அவர் மேல் கட்டப்பட்டவர்களாம் அவருக்குள் நடந்து கொண்டு என்று சொல்லி பரிசுத்த பவுல் கொலோசியருக்கு எழுதும் பொழுது 2ஆம் அதிகாரத்தில் 6ஆம் வசனத்தில் இவ்வாறு அவர் கூறுகின்றார். அவருக்குள் வேறு கொண்டு அவருக்குள் கட்டப்பட்டவர்களாக நாம் வாழும் பொழுது எப்படி அவருக்குள்ள வாழ முடியும்? பொல்லாதவன் சொல்லி நான் இருக்கிறேன், நான் பாவியாக இருக்கின்றேன், நான் எப்படி அவருக்குள் நான் வேறு கொண்டு வாழ முடியும்? அப்படின்னா இயேசு கிறிஸ்து என் பாவத்தை மன்னித்து விட்டார் இல்லை, இயேசுனிடத்தில் போய் நாம் மன்னிப்பு கேட்கும் பொழுது நிச்சயமாக அவர் நம்முடைய பாவத்தை மன்னிக்கின்ற ஆண்டவராய் இருக்கின்றார். அதை குறித்து தான் நம்ம அழகாக பழைய ஏற்பாடின் பாகத்தில் நாம் வாசிக்கும் பொழுது நாம் அழகாக வாசிக்க கேட்டோம். பழைய ஏற்பாடின் பாகமாகிய ஆதியாகமம் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, அப்பொழுது அவன் ஆண்டவருக்கு கோபம் வராதிருப்பதாக நான் இன்னும் இந்த ஒரு விஷயம் மாத்திரம் பேசுகிறேன், 10 நீதிமான்கள் அங்கே காணப்பட்டாலோ என்றான். அதற்கு அவர் 10 நீதிமான்கள் நிமித்தம் அதை அழிப்பதில்லை என்றார். பாருங்க, சோதோம் குமாராவை குறித்து இங்க தேவன் என்ன சொல்றாரு? அதை நான் அழிக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப ஆபிரகாம் போய் வேண்டிக் கொள்ளுகின்றான். இந்த சோதோம் குமாரா பட்டணத்துக்காக வேண்டிக் கொள்ளுகின்றான். வேண்டிக் கொள்ளும் பொழுது அங்க முதல்ல அவன் கேட்டது என்ன? 50 நீதிமான்கள் இருந்தா அழிப்பீரோ அப்படின்னா, நான் அழிக்க மாட்டேன் அப்படின்றார். அப்புறம் என்ன பண்றான்? 45க்கு போறான், அப்புறம் 35 போறான், அப்புறம் 10 பேருக்கு கடைசியா அவன் கேட்கும் போது ஆண்டவர் என்ன சொல்றாரு? 10 நீதிமான்கள் இருந்தா கூட நான் அழிக்க மாட்டேன் சோதோம் குமாராவை என்று சொல்லி அவர் வாக்கு கொடுப்பதை, ஆபிரகாமினிடத்திலே வாக்கு கொடுப்பதை நாம் பார்க்கின்றோம். அப்படி என்றால் அங்க சொல்லும்போது ஒரு வார்த்தை சொல்றான் அழகா, எனக்கு ரொம்ப பிடிச்சமான அந்த வார்த்தையாக அந்த வார்த்தை இருக்கின்றது. ஆபிரகாம் சொல்றாரு என்ன, தேவனிடத்தில் பேசும்போது அழகாக ஒரு வார்த்தை அவர் சொல்லுவதை நாம் பார்க்கலாம். 27ஆம் வசனத்தில் ஆபிரகாம் சொல்றாரு, அப்பொழுது ஆபிரகாம் பிரயுத்தரமாக, இதோ தூளும் சாம்பலுமாய் இருக்கிற அடியேன் ஆண்டவரோட பேச துணிந்தேன். இல்லை, தூளும் சாம்பலமாய் நான் இருக்கிறேன், நான் வேஸ்ட் ஆண்டவரே, ஒரு தூள் தான், நான் ஒரு சாம்பல் தான். ஆனால் நான் என்ன பண்ணுறேன்? இந்த சோதோம் குமரம் பட்டணத்துக்காக, அந்த ஜனத்திற்காக நான் வேண்டிக் கொள்கிறேன் என்று சொல்லி அவன் வேண்டிக் கொள்வதை நாம் பார்க்கின்றோம்.
10 பேர் இருந்தாலாவது நீங்க மன்னிப்பீரா அப்படின்னு சொல்லி அங்கே கேட்பதை நாம் பார்க்கின்றோம். 10 நீதிமான்கள் இருந்தாலே போதும், பட்டணத்தை நீங்க மன்னிக்க மாட்டேன்னு சொல்லி ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுத்து இருக்கின்றார். ஆனா அங்க என்ன, எத்தனை பேர் இல்லை? 10 பேர் கூட இல்லாதனால என்ன ஆச்சு? சோதோம் குமாராவை தேவன் அழிக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. அதற்காக தான் இங்க அருமையான இயேசுவானவர் சீடர்கள் கற்றுக் கொடுக்கும் பொழுது ஜெபத்தை கற்றுக் கொடுக்கின்றார். என்ன ஜெபத்தை கற்றுக் கொடுக்கின்றார்? அழகாக அவர் அங்கே சொல்வதை பார்க்கின்றோம். லூக்கா சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் அவர் சொல்லித் தருகின்றார். நீங்கள் ஜெபம் பண்ணும்போது பரமண்டலத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக என்று சொல்லி அவர் கற்றுக் கொடுக்கின்றார். தேவனுடைய ராஜ்யம் நமக்குள் வரும் பொழுது, இல்ல, தேவனுடைய ராஜ்யம் நமக்குள் வரும் பொழுது அதிலே பெருத்த ஒரு சமாதானம், சந்தோஷம் இருக்கும். நாம் பொல்லாதவர்களாய் இருந்தாலும் நாம் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை தேவன் நமக்கு தருகின்ற ஆண்டவராய் இருக்கின்றார். நாம் தட்டுகின்ற காரியம் எதுவாய் இருந்தாலும் அதை தருவேன் என்று சொல்லக்கூடியவராய் அவர் இருக்கின்றார். ஆபிரகாம் நீதிமான் என்று எண்ணப்பட்டாலும் ஆபிரகாம் ஆண்டவரிடத்தில் போய் சொல்லும் பொழுது நான் தூசியும் சாம்பலுமாய் இருக்கிறேன் என்று சொல்லி தன்னை தாழ்த்தி தன்னை வெறுமையாக்கி அந்த பட்டணத்திற்காக வேண்டிக் கொள்வதை நாம் பார்க்கின்றோம். அப்படியே நம்முடைய வாழ்விலும் கூட, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எப்பேற்பட்டவர்களாய் இருந்தாலும் பாவி என்கின்ற உணர்வு நமக்குள்ளே இருக்கும் பொழுது, நான் பாவமான மனுஷன் ஆண்டவரே என்னை மன்னியும் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் கேட்டு நம்மை மன்னித்து தேவன் நாம் கேட்கிறவைகளை தரக்கூடிய ஆண்டவராய் அவர் இருக்கின்றார். ஒரு நாளும் அவர் நம்மை வெட்கப்படுத்தவே மாட்டார். தேவன் நமக்கு நல்ல ஈவுகளை தர அவர் ஆயத்தமாய் இருக்கின்றார். ஆகவேதான் இந்த நல்ல காலை நேரத்திலும் தேவன் நம்ம இந்த ஆராதனைக்குள்ளாக அழைத்து கொண்டு வந்திருக்கின்றார். நாம் அவரிடத்தில் கேட்போம், ஆண்டவரே நல்ல காரியத்தை எனக்கு தாரும் ஆண்டவரே, நான் பொல்லாதவன் தான், ஆனாலும் எனக்கு நல்ல ஈவுகளை நீர் தாரும் என்று சொல்லி நாம் கேட்கும் பொழுது ஆண்டவர் எல்லாவற்றையும் நமக்கு தரக்கூடிய ஆண்டவராய் இருக்கிறார். ஒரு நாளும் நம்மை வெட்கப்படுத்தவே மாட்டார். தேவன் நம் பட்சத்தில் இருக்கின்றார். ஆகவே நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நாம் அவருக்குள் வேரூன்றி நிலைத்திருக்க கூடியவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அப்பேற்பட்ட கிருபைகளை தேவன் நமக்கு தந்து இந்த நல்ல நாளிலே தேவன் நம்முடைய வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் கேட்டு நமக்கு பதில் அளிக்கின்ற ஆண்டவராய் இருந்து நம்மை ஆசீர்வதிக்க நம்மை ஆண்டவருடைய கரங்களிலே முழுவதுமாய் நாம் அர்ப்பணிப்போம். கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக நாங்கள் நன்றியோடு கூட துதிக்கின்றோம். இப்பொழுதும் ஆண்டவரை எங்களை உம்முடைய கரங்களிலே அர்ப்பணிக்கின்றோம். நாங்கள் பொல்லாதவர்களாய் இருந்தாலும் ஆண்டவரே, நாங்கள் கேட்கிறவைகளை எல்லாவற்றையும் நீர் தருவேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்திருக்கின்றேன். பரிசுத்த ஆவியையே நீர் தரும் பொழுது ஆண்டவரே, மற்ற இந்த உலக பிரகாரமான காரியங்களை நீர் தருவது எத்தனை நிச்சயம் ஆண்டவரே. ஆகவே நாங்கள் அதை உணர்ந்து எங்களோடு கூட எங்கள் ஆண்டவர் எப்பொழுதும் இருக்கின்றார் என்று சொல்லி நாங்கள் தைரியமாய் இருந்து இந்த உலகத்தை குறித்து நாங்கள் பயப்படாதபடிக்கு நாங்கள் தொடர்ந்து பேரிலே நாங்கள் ஆண்டவர் விசுவாசம் வைத்து எங்கள் வாழ்வை நாங்கள் வழிநடத்தத்தக்கதான பாக்கியத்தை நீர் எங்களுக்கு தந்து நாங்கள் எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டவர்களா இந்த உலகத்தில் வாழ தேவன் தாமே கிருபை பாராட்ட வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். உமக்கு எல்லா துதி கனம் மகிமை நாங்கள் செலுத்துகின்றோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவின் ஐக்கியமும் சமாதானமும் எங்கள் அனைவரோடும் கூட இன்றும் இருப்பாராக. ஆமேன். சேர்ந்து சொல்லுவோம், என் ஆத்மாவே ஸ்தோத்திரி, அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.